ஃப்ரெண்ட்ஸ் ஏசி லேர்னிங் சேனல் மூலமாக உங்கள் எல்லாரையும் திரும்பவும் சந்திக்கல ரொம்ப ஹெல்த்தி. ஸோ நீங்கள் எல்லாருமே சேஃபாக இருப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ டேக் கேர், ஸ்டே அட் ஹோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம கிளாஸ் பார்க்கலாம். ஸோ நம்ம ப்ரீவியஸாக வந்து 9th ஸ்டாண்டர்டு சயின்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய அண்டம் அப்படின்ற டாப்பிக்லேருந்து நம்ம 2 வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம அதுக்கப்புறமா எக்கனாமிக்ஸ், ஸோ 8th யூனிட்டு 9th யூனிட் ப்ளஸ் வந்து மிடிவல் இந்தியா ஹிஸ்ட்ரி இதிலலாம் பார்த்ததுனால கொஞ்சம் அந்த வீடியோவோட தொடர்ச்சி வந்து இடையில போட முடியல. ஸோ சாரி ஃபார் த டிலே. ஸோ அந்த டாப்பிக்கோட கன்யூஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னன்றதை நம்ம லைன் பை லைனாக பார்க்கலாம். ஸோ நம்ம ப்ரீவியஸாக என்ன பார்த்தோம் அப்படின்னா, அண்டம் அப்படின்ற ஒன்று வந்து எப்படி உருவாச்சு, ஸோ அதிலேருந்து எப்படி ஒவ்வொருத்தரும் வந்து பிரிஞ்சு வந்தாங்க, ஸோ விண்மீன் குழுக்கள் எப்படி உருவாச்சு, ஸோ எப்படி நட்சத்திரம் உருவாச்சு, எத்தனை நட்சத்திர கூட்டம் இருக்குது, ஸோ இதை பற்றின ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன மண்டலத்தில் வந்து என்னென்ன கோள்கள்லாம் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஹீரோ வந்து யார் அப்படின்னா சூரியன் தான். ஸோ லெட்டின் மொழியை பொறுத்த வரைக்கும் சோல் அப்படின்ற வார்த்தை வந்து சூரியனை தான் குறிக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கிரேக்க மொழியில் வந்து ஹீலியோஸ், இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து சூரியனோட இன்னொரு பெயர்கள், அதாவது ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் சூரியனோட பெயர்கள் வந்து எந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்றத பற்றினா இதுதான். ஸோ நம்ம இப்போ ஆக்சுவலி இது நம்ம ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஸ்டோரி மாதிரி கோத்ரூ பண்ணுவோம். ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஸ்பேஸ், அதாவது வானத்தை வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு நிறைய கோள்கள், அதாவது இப்போ நீங்கள் நைட் டைம்லலாம் பார்க்குறீங்க அப்படின்னா நிறைய கோள்கள் வந்து தெரியும். இந்த கோள்களோடு சேர்ந்து சூரியனும் வந்து தெரியும். அதாவது இதுவும் சேர்த்து சூரியனும் ஒரு கோள் தான் அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு, அதாவது பண்டைய காலத்தில் இருக்கக்கூடிய கிரேக்கர்ஸ் வந்து நம்பினாங்க எல்லாமே வந்து ஒரு கோள் தான்ப்பா அப்படின்ட்டு. ஆனால் சூரியன் அப்படின்றது வந்து ஒரு கோள் கிடையாது, நடுத்தர அளவு இருக்கக்கூடிய ஒரு விண்மீன் தான். ஆனால் இந்த விண்மீன் எப்படி இருக்குது அப்படின்னா, நிறைய ஹீட்டை ஒமிட் பண்ணுற மாதிரி எப்போவுமே சுழன்றுட்டுருக்கிற மாதிரியான ஒரு வாயு பந்துக்கு பேர் தான் வந்து சூரியன். இந்த சூரியனில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 3/4 பகுதி வந்து ஹைட்ரஜன் கேஸ், அது மட்டும் இல்லாமல் ரிமைனிங் இருக்கிற 1/4 பகுதி வந்து ஹீலியம் கேஸ். ஸோ இந்த 2 கேஸ்னால் வந்து சூரியனில் இருக்கக்கூடிய கேஸஸ். ஸோ இது வந்து பூமியை விட ரொம்ப பெருசாக இருக்கக்கூடிய ஒரு விண்மீன் பேர் தான் வந்து சூரியன். இது வந்து இந்த பெருசாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அதில் என்ன வாயு இருக்குன்னு சொல்லிட்டோம். இந்த வாயு வந்து எப்படி இருக்குன்றத நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம். அதாவது ரொம்ப அழுத்தம் இருக்கிறதுனால ஹைட்ரஜன் அணுக்கள் ஃபுல்லாகவே ஒன்றோட ஒன்று சேர்ந்து ஹீலியம் அணுவாக வந்து மாற ஆரம்பிக்குது. இதுக்கு பேர் தான் அணுக்கரு இணைவு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது 2 வாயுவில் ஒரு வாயுவோட அழுத்தத்தால் இன்னொரு வாயு வந்து அணுக்கலாம், அதாவது இன்னொரு வாயுவும் இதாகிறது தான் வந்து நம்ம அணுக்கரு இணைவு அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இந்த அணுக்கரு இணைவு நிகழ்ச்சி எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் நிறைய ஆற்றல் வந்து ஒளி வடிவத்துலையும் வெப்ப வடிவத்துலையும் வந்து வெளியே வரும். ஸோ அதனால தான் சூரியன் வந்து எப்போவுமே ஹீட்டாக இருக்குது, ரொம்ப பிரைட்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இந்த அணுக்கரு இணைவு தான். ஸோ நீங்கள் போலீஸ் எக்ஸாமுக்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 2வது வந்து என்ன அப்படின்னா, இது ரொம்ப ஹீட்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சூரிய மண்டலத்தில் வந்து மையத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விண்மீன் தான் வந்து சூரியன். இதோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு ஈர்ப்பு புலம் மூலமாக தான் மற்ற சூரிய பொருட்களும் சரி, கோள்களும் சரி, சிறுகோள்களும் சரி, வால் விண்மீன்களும் சரி, விண்கற்கள், இவங்க எல்லாருமே வந்து எப்படி சூரியனை சுற்றி வர்றாங்க அப்படின்னா ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு அட்ராக்டிவ் ஃபோர்ஸ், அதாவது ஈர்ப்பு புலம் மூலமாக தான். ஸோ அப்ராக்சிமேட்டாக 4.6 பில்லியன் ஆண்டுக்கும் மேலே இந்த மாதிரி தான் சூரியன் வந்து இருந்துகிட்ருக்கு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, சூரியனோட உள்முக அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் ஜஸ்ட்டு ரீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, சூரியனோட விட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட வேல்யூ எவ்வளோ கிலோமீட்டர்ஸில் இருக்குது, அதோட பருமன் வந்து எவ்வளவு அப்படின்றத ஃபுல்லாகவே பார்த்துக்கோங்க. ஸோ பூமியை விட 1.3 பில்லியன் மடங்கு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை வச்சே விட்டத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். 1.3 வந்து பருமன், அதோட எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு 92000 சேர்க்குறது தான் வந்து அதோட விட்டம். ஸோ பூமியிலேருந்து அதோட தொலைவு எவ்வளோன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா 150 கிலோமீட்டர், விச் மீன்ஸ் 15 கோடி கிலோமீட்டர். சூரியனோட ஈர்ப்பு வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா பூமியை விட 28 மடங்கு வந்து அதிகமாக
அதிகமாக இருக்கும். புறப்பரப்பு வெப்பநிலை வந்து 5500 டிகிரி செல்சியஸ்லேருந்து 6000 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய வெப்பநிலை வந்து 1.5 மில்லியன் டிகிரி செல்சியஸ். இதில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி 75% வந்து ஹைட்ரஜன், 25% வந்து ஹீலியம், அது மட்டும் இல்லாமல் இன்னும் 70 வகையான தனிமங்களும் இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது ஃபுல்லாகவே சூரியனை பற்றின ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன். நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, சூரியன் வந்து எப்படி உருவாச்சு அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு பெரிய வெடிப்பு நடந்ததுக்கப்புறமா ரொம்ப ஹீட்டாக இருக்கிற ஹைட்ரஜன் வாயு ஃபுல்லாகவே கொஞ்சம் கொஞ்சமாக கூலாகி மேகத்தை வந்து உருவாக்க ஆரம்பிச்சது. ஸோ மேகம் வந்து உருவானதுக்கப்புறம் அந்த மேகம் ஃபுல்லாகவே அங்கங்கே அப்படி அடர்வு மிகுந்து ஒரு திரள் மாதிரி. இப்போது நீங்கள் ஒன்றும் இல்லை, நல்ல பாலில் வந்து நீங்கள் தயிர் ஊற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திரளாக ஃபார்ம் ஆகும். ஸோ அதே மாதிரி தான் இந்த ஹைட்ரஜன் வாயுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கூலாகி மேகமாக உருவாச்சு. அதுக்கப்புறம் அது ரொம்ப கொஞ்சம் அடர்வு, அதாவது கொஞ்சம் திக்னஸ் அதிகமாகி விண்மீன் திரளை வந்து உருவாச்சு. தயிர்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் மிச்சம் இருந்த ஹைட்ரஜன் கேஸஸ் ஃபுல்லாகவே அங்கேயும் இங்கேயுமா வந்து மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுவே காலப்போக்கில் ஹைட்ரஜன் வாயுவோட அடர்த்தி அதிகமாகி சூரியன், அது மட்டும் இல்லாமல் சூரிய மண்டலம் உருவாகிறதுக்கு காரணமாயிருச்சு அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ எப்படி வந்து சூரியன் உருவாச்சு அப்படின்றது. ஸோ இதுவே கொஞ்ச நாள் போக சூரியன், அதுக்கப்புறமா சூரிய மண்டலம், இது வந்து மெதுவாக சுற்றக்கூடிய தன்மை அடைய ஆரம்பிச்சது. ஸோ ஹைட்ரஜன் ஹீலியம் வாயுக்கள்லாம் சேர்ந்து அணுக்கரு இணைவு நடக்க ஆரம்பிச்சது. ஸோ இந்த அணுக்கரு இணைவு மூலமாக சின்ன தூசு இருக்கக்கூடிய திரட்சி ஃபுல்லாக சின்ன தூசுகளும் வந்து சூரியனில் வந்து இருக்க ஆரம்பிச்சு. நம்ம அதுதான் 70 வகையான தனிமங்கள் அப்படின்னு வந்து சொன்னோம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி ஈர்ப்பு மூலமாக தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தம் அடைஞ்சு இறுக ஆரம்பிச்சது. ஸோ சூரியனோட வேகம் வந்து அதிகரிக்க அதோட மேற்பரப்பு, அதோட மேலே இருக்கக்கூடிய சைடு ஃபுல்லாகவே தட்டையாகி ஒரு பெரிய வட்டு மாதிரி ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம தட்டெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, ஒரு ஸ்நாக். ஸோ அது வந்து நம்ம எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக அப்படி ஃப்ளாட்டடாக ஆயிரும். எதனால் அப்படின்னா ஃபுல் ஹீட். இப்போது அதுவே நம்ம ஆயிலில் வந்து பூரியும் நம்மளால் பெருசாக பண்ண முடியும். பட் ஏன் வந்து தட்டை வந்து நம்மளுக்கு ஃப்ளாட்டடாக இருக்குது அப்படின்னா, நம்ம ஹை ஹீட்டு. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய ஹீட் இருக்கிறதுனால அவரோட மேற்பரப்பு வந்து தட்டையாகி ஒரு பெரிய வட்டு மாதிரி மாற ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதோட சுழற்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒரே அச்சை பிடிச்சிக்கிட்டு அந்த அச்சை வச்சே வந்து அதுவே சுற்றிக்கிறது, அதை தன்னைத்தானே சுற்றிக்கிறது தான் வந்து அதோட சுழற்சி. ஸோ சூரியனை வந்து அடிப்படையில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு வாயுக்கோளம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம் 75% ஹைட்ரஜன் ப்ளஸ் 25% வந்து ஹீலியம்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நடுவரை பகுதி வந்து 25.4 நாட்களுக்கு ஒரு முறையும், துருவ பகுதி வந்து 36 நாட்களுக்கு ஒரு முறையும் வந்து சுழலும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த டேஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். நடுவரை பகுதினா 25.4, ஸோ பர் டேக்கு 24 ஹவர்ஸ். ஸோ எக்ஸ்ட்ரா 1 டேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. துருவ பகுதின்னு பார்க்கும்போது 36 நாட்களுக்கு ஒரு முறை வந்து சுழலும். அந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு 16 மணி நேரம் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதோட ஆற்றல் வெளியீடு அப்படின்னா ஒன்றும் இல்லை, சூரியன்லேருந்து எந்த மாதிரி ஆற்றல் வந்து வெளியே வருதுன்னு தான் பார்க்குறோம். ஸோ சூரியனோட ஆற்றல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒளியாக வந்து வெளியே வரும். ஸோ அதை நம்ம பார்க்கும்போது கண்ணுறு ஒளி அப்படின்னு சொல்லும்போது நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய அளவு தான் வந்து ஒளி வந்து உருவாகும். ஸோ இதைத்தான் நம்ம அகச்சிவப்பு கதிர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து ஒரு வகையான கதிர் வீச்சாக தான் வந்து சூரியன்கிட்ட இருந்து ஆற்றலாக வெளியே வர ஆரம்பிக்கும். இதைத்தான் நம்ம வந்து ஹீட்டாக ஃபீல் பண்ணுவோம். நம்மளோட பால்வெளி வீதியோட மொத்த சுற்றளவு வந்து என்ன அப்படின்னா 1,00,000. ஸோ இந்த 1,00,000 ஒளியாண்டு தொலைவையும் கடக்கணும் அப்படின்னா சூரியனுக்கு வந்து எவ்வளோ நாள் தேவைப்படுது அப்படின்னா 200 மில்லியன் ஆண்டு வந்து தேவைப்படும். இப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம பூமியை நோக்கி நீங்களே வேல்யூ பார்த்துக்கோங்க, எவ்வளோ அளவுக்கு வந்து கிரேட்டர் தென் இந்த அளவுக்கு குதிரை திறன் அளவு உள்ள ஆற்றல் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா சூரியன் டெய்லி வெளியேற்றிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் நம்மளுக்கு இவ்வளோ ஹீட் வந்து உருவாகுது. ஸோ வட துருவத்தில் 186 நாட்களுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா சூரியனை வந்து பார்க்கவே முடியாது. ஸோ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய ஆற்றலை மாதிரி பூமியை நோக்கி வரக்கூடிய ஆற்றலோட விகிதம் வந்து 6 மடங்கு வந்து அதிகம். பூமியிலிருந்து வெறும் கண்ணால் நம்ம பார்த்தாலே நம்மளுக்கு வந்து சூரியன் தெரியும்.
ஸோ 6000 விண்மீன்களில் சூரியனும் ஒன்று. கண்ணுக்கு தெரியக்கூடிய 6000 விண்மீன்களில் சூரியனும் ஒன்று. ஸோ இதோட நிறம் அப்படின்னு பார்த்தோன்னா இதை நம்ம யூஷுவல் நம்மளுக்கு தெரிஞ்சதான் ஜஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். மஞ்சள் நிற கதிரை தான் வந்து உமிழும். ஸோ இதிலேருந்து நிறைய நிறங்கள் வந்து இருக்கும். ஸோ அதில் மஞ்சள் நிறம் தான் வந்து அதிக செறிவோடு இருக்கும். அதனால தான் நமக்கு மஞ்சள் கலரில் வந்து தெரியும். ஸோ பூமியோட வளிமண்டலம் வழியாக சூரிய ஒளி வந்து போகும்போது தான் அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் ஃபுல்லாகவே சிதறல் அடைய ஆரம்பிக்கும். ஸோ நீலம் அது மட்டும் இல்லாமல் ஊதா நிறம் வந்து அதிகமாகவும் சிவப்பு நிறம் வந்து குறைவாகவும் வந்து சிதறலுக்கு உட்படுத்தப்படும். கோள்கள் அதுதான் நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ அதை வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு வீடியோ 10 minutes அந்த மாதிரி இருந்தேன்னா பார்க்குற உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.